Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படி நாம பார்த்தோம்னா வேப்பலை தான். சோ வேப்பலனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளோட பெட் பர்ட்ஸ் கிடைக்குது, அது போக வேப்பலை எப்படி நம்மளோட பெட் பர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். சோ இத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட அமேசிங் வைரல் ஃபேக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துங்க, ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துக்கோங்க. மறக்காம கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலில் ஃபேக்ஸ் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ண சான்ஸ் இல்லை. நீங்கள் யாரும் உங்களோட பிஸ்னஸை வந்து நம்மளோட சேனல் மூலியம் ப்ரொமோட் பண்ண அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்மளோட fishandpetshobby@gmail.com. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன கான்டெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டோம்னா ஜென்ரலாக நீம் லீவ்ஸ். ஸோ நீம் லீவ்ஸ்னால் எதுவும் கிடையாது, நம்மளோட வேப்ப மரத்தில் இருக்க வேப்ப இலைகள் தான். ஸோ இந்த வேப்ப மரம் அப்படிங்கிறதே வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கே கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இதனால் நம்மளோட பேர்ட்ஸுக்கும் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அது வந்து வேப்ப இலையில இருந்து, அதோட பூவில் இருந்து, அதோட காயிலிருந்து எல்லாமே வந்து மெடிசன் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. லைக் வந்து நீம் ஆயில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணுவோம். நம்மளோட டே டு டே லைஃப்லேயும் வந்து நீம் லீவ்ஸ், இந்த வேப்பங்கொழுந்தெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நம்மளே நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்க இந்த வேப்பலை, ஸோ இதை வச்சு நம்மளோட பேர்ட்ஸுக்கு இருக்கிற ஒரு சில வியாதிகள்லாம் எப்படி குணப்படுத்தலாம், ஸோ இதை வந்து எப்படி நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீடும் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட் இந்த வேப்பலை. ஸோ இந்த வேப்பலை வந்து எப்படி ஃபீட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருந்தால் இல்லை அக்கம் பக்கத்தில் எங்கேயாச்சும் வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்படி இருக்க வேப்ப மரத்துலேருந்து வேப்ப இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இந்த கொழுந்து மாதிரி இருக்க இலைகளை எடுத்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ அதை எடுத்து நல்லா கழுவுங்க மீன்ஸ் லைக் வந்து தண்ணியில் அலசிட்டு நீங்கள் உங்களோட பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுங்கள். வேப்ப இலை மட்டும் கிடையாது, மற்ற எந்த கிரீன்ஸ்னாலும் சரி, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எதுனாலும் சரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களோட பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுங்கள். எப்போயுமே இதை வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்படி இருக்கிற இந்த நீம் லீவ்ஸில் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்னா காமனாக எல்லா பேர்ட்ஸுக்கும் இருக்கிற ஒரு டிசீஸ்ன்னு சொல்ல முடியாது, இது வந்து எப்படி சொல்லலாம்னா ஃபெதர் ஃபால் தான். ஸோ எல்லா பேர்ட்ஸுக்குமே வந்து இந்த ஃபெதர் அப்படிங்கிறது விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து மோல்ட்டிங் அப்படிங்கிற நம்ம எடுத்துட்டோம்னா அதை வந்து டிசீஸில் வந்து நம்ம சேர்க்க முடியாது. மோல்ட்டிங் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பாம்பு எப்படி அதோட சட்டையை வந்து கழட்டி போட்டு திரும்ப ஒரு புது தோல் வந்து அதுக்கு உருவாகுது, அதே மாதிரி தான் பேர்ட்ஸுக்கு வந்து புது ஃபெதர்ஸ் வந்து வளரப்போ பழைய ஃபெதர்ஸ் வந்து கீழே விழுகும். ஸோ இது வந்து பிகினர்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டுக்கோம், பார்க்குறேன்னா செக் பண்ணி பாருங்கள், ஆல்ரெடி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க மோல்ட்டிங் வந்து நம்ம டிசீஸில் சேர்க்க மாட்டோம். பட் இதை தவிர வந்து மற்ற ஏதாவது ஒரு டிசீஸ்னால் வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து ஃபெதர் ஃபால் ஆகுது. லைக் வந்து ரொம்ப இதோட இக்கட்டான சூழ்நிலை என்னன்னு பார்த்தோம்னா சொட்டை விழுகிற அளவுக்கு இருக்கும். லைக் வந்து உள்ளே இருக்க இன்னர் ஸ்கின் வந்து தெரியும் அங்கே லைக் வந்து தலையில் இல்லை வந்து அடி உடம்புல இருக்கிற மாதிரி, இல்லைனா வந்து உடம்புல இந்த ரெண்டு ஃபெதர்ஸை வந்து விரிக்கிற கேப்பில் வந்து முடி கொட்டுறது, இந்த மாதிரி ஃபெதர் ரிலேட்டடான எல்லா பிரச்சனைக்குமே இந்த நீம் லீவ்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த பேன் தொல்லை அப்படின்னு சொல்லுவோம், இந்த மைட்ஸு, லைட்ஸு, இந்த மாதிரி பிரச்சனை வந்து நிறையா வரும். இந்த பறவைகளில் வந்து முக்கியமாக இது வந்து அதிகமாகவே இருக்கும். இது வந்துட்டாலே உங்களோட பேர்ட்ஸோட ரத்தத்தையும் உறிஞ்சு குடிச்சிடும். இது போக அதோட ஃபெதரும் வந்து அதிகமாக ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். லைக் வந்து நமக்கு டேண்ட்ரஃப் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் வந்து பேர்ட்ஸுக்கு வந்து இந்த மைட்ஸ் ரைட்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மைட்ஸ் லைட்ஸை வந்து நீங்கள் எப்படி ஒழிக்கலாம்னா அதையும் நம்மளோட நீம் லீவ்ஸை வச்சு நம்ம ஒழிச்சிடலாம். ஸோ இப்படி இருக்கிற இந்த ஃபெதர் ஃபால் ப்ராப்ளமை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த நீம் லீவ்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வேக வைக்கணும். லைக் வந்து தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வந்து இந்த லீவ்ஸ் எல்லாம் வந்து அதில் போட்டு கொதிக்க அந்த தண்ணியோட கலரே வந்து மாறிடணும். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த இலையிலேருந்து எல்லா ஜூஸும் வந்து அந்த தண்ணியில் இறங்கிடணும். ஸோ அந்த மாதிரி இறங்கினதுக்கப்புறம் அந்த தண்ணியில் இருக்கிற எல்லா லீவ்ஸையும் தூக்கி போட்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டு அந்த ஜூஸ் வந்து அந்த வாட்டரை மட்டும் நல்லா ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணி வந்து உங்களோட பேர்ட்ஸ் மேலே வந்து நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இப்படி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறனால இது எப்படி வந்து செயல்படும்னா எந்த மைட்ஸ் லைட்ஸ் உங்களோட பேர்ட்ஸ் மேலே இருந்தாலும், இந்த பேன்கள்லாம் இருந்தாலும் அது எல்லாமே உங்களோட பேர்ட்ஸ் உடம்புலேருந்து போயிடும், அதாவது செத்து போயிடும், இனிமேயும் வராது. ஸோ இப்படி வந்து இந்த நீம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபெதர் பிரச்சனைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா நம்ம ஆல்ரெடி ஆலோவேராக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, ஸோ அதே தான் ஆலோவேரா ஜெல் வந்து அந்த ஃபெதர் ஃபாலான இடத்துலலாம் நீங்கள் வந்து தடவி விட்டிங்கன்னா உங்களோட பேர்ட்ஸில் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம். லைக் வந்து ஃபெதர்ஸ் வந்து புதுசாக வளர ஆரம்பிக்கும்.
ஸோ இது ஒன்று. இதுக்கப்புறம் 2 முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து இந்த அடிக்கடி இந்த டயாரியா போகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மோஷன் வந்து சரியாக போகாது, வாட்டரியாக போகும். இன்னொன்று வந்தோன்னா அடிக்கடி வந்து இந்த தலையை திருப்பி வச்சு உட்காந்துக்கிறது, தூங்குறது, இன்ஆக்டிவாக இருக்கிறது, இதெல்லாமே வந்து எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு பின்னாடி ரீசன்ஸ் நிறையா இருக்கும். பட் அதில் ஒன்றாவது ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா வயிற்றில் பூச்சி. ஸோ உங்களோட பேர்ட்ஸோட வயிற்று லைக் வந்து நமக்கு எப்படி பூச்சி புழுவெல்லாம் வயிற்றுக்குள்ளே இருக்கோ அதே மாதிரி தான் பேர்ட்ஸுக்கும் அதோட குடல்களுக்குள்ளே வந்து இந்த புழுக்கள், இந்த பூச்சி இதெல்லாம் வந்து நிறையவே இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற இதெல்லாம் வந்து கொல்றதுக்கு நம்ம நீம் லீவ்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். நேச்சுரலாக வந்து லைக் டிவார்மிங் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த டிவார்மிங்கை வந்து நம்ம மெடிசன் கொடுத்து பண்ணுறதை விட நீம் லீவ்ஸை வந்து நேச்சுரல் ஒரு டிவார்மிங்கை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நீம் லீவ்ஸ் வந்து ஜென்ரலாக நீங்கள் கழுவி வாஷ் பண்ணி உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். ஸோ நான் இப்போ அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டாலுமே வந்து மற்ற கிரீன்ஸை சாப்பிட்ற மாதிரி உங்களோட பேர்ட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். அப்படி உங்களோட பேர்ட்ஸ் வந்து சாப்பிடல ப்ரோ, என் பேர்ட்ஸ் வந்து நீம் லீவ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் அது குடிக்கிற தண்ணியில் வந்து சின்ன சின்னதாக பிச்சு போடலாம். ஸோ அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதை சாப்பிட்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அப்படியும் என் பேர்ட்ஸ் சாப்பிடல அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக என்ன பண்ணலாம்னா, உங்கள் பேர்ட்ஸுக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஃபுட்டு இருக்கும். அது எக் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை கானாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்க ஃபுட்டில் இப்போ எக் ஃபுட்டில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து இந்த இலையெல்லாம் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அந்த எக் ஃபுட் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அப்படியும் உங்கள் பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்லன்னா தண்ணி கண்டிப்பாக குடிக்கும். ஸோ அந்த குடிக்கிற தண்ணியில் இந்த நீம் லீவ்ஸை கொஞ்சம் அரைச்சி அதை வந்து நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட பேர்ட்ஸ் வந்து ஈஸியாக இன்டேக் பண்ணிடும். ஸோ இப்படி அந்த பேர்ட்ஸ் வந்து இந்த நீம் லீவ்ஸ் குடிக்கிறனால, நீம் லீவ்ஸை கன்சியூம் பண்ணுறதோ சாப்பிட்றது எதுனாலும் ஓகே, இப்படி சாப்பிட்றனால அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற வார்ம்ஸ் எல்லாமே கில்லாகி மோஷன் வழியாக வெளியே வந்துடும். ஸோ உங்களோட பேர்ட்ஸோட வயிறு வந்து சுத்தமாயிரும். நிறைய பிரச்சனைகள், ஸோ இதனால் இந்த வார்ம்ஸுக்குலாம் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அது எல்லாமே வந்து க்யூர் ஆயிரும் நீங்கள் இந்த ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுறப்ப. ஸோ நீம் லீவ்ஸை பற்றின பெனிஃபிட்ஸ் பார்த்தோம்னா இது 2 மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்குது. பட் இது 2 தான் மோஸ்ட்லி நம்ம காமனாக பேர்ட்ஸில் யூஸ் பண்ணுறது. ஸோ ஃபீட் பண்ணுறது எல்லாமே வந்து எப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் ஃபீட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் ராவாகவே வந்து ஃபீட் பண்ணலாம். அப்படி உங்கள் பேர்ட்ஸ் சாப்பிட்லன்னா வந்து எக் ஃபுட்டில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது வந்து சாப்பிட்றதுக்கு. மற்றபடி வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தயவு செஞ்சு உங்களோட பேர்ட்ஸை வந்து அதுவாக குளிக்கும் அப்படின்னா அந்த நீம் வாட்டர் நான் ஸ்டார்டிங் வீடியோவில் சொன்னேன். ஸோ அதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம், அதுவாக வந்து குளிச்சுட்டு போயிடும். இதை போய் விடாமல் வந்து என் பேர்ட்ஸ் வந்து குளிக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நீம் தண்ணிக்குள்ளே பேர்ட்ஸை முக்கக்கூடாது. அது வந்து தப்பான விஷயம். எப்போயுமே உங்களோட பேர்ட்ஸ் வந்து நீங்கள் குளிக்க வைக்கிறீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் வந்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் தண்ணியை போட்டு நல்லா புதுசுன்னு அடிச்சுட்டிங்கன்னா உங்களோட பேர்ட்ஸ் ஃபுல்லாக வந்து குளிச்சிடும். ஏன் இது எதுக்கு ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸ் வந்து குளிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அப்புறம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணால் நான் அந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை பற்றி ஏதாவது வீடியோ என்ன சொல்லுங்கள், அதை நான் ரெடி பண்ணி போடுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நம்ம டீமோட பெனிஃபிட்ஸ் வந்து தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்டிங் எண்டிங் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும் எனக்கு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நம்மளோட சேனலோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் ஐடி எல்லாமே வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்க, ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்தீங்க. மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் தான் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ்லையும் கேட்கலாம், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம்லையும் வந்து டிஎம் பண்ணி எனக்கு கேட்கலாம். ஸோ அதை கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.